ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. கனமழை காரணமாக நாளைக்கு எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அப்படிங்கிற அப்டேட்டை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட 13 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 5 நாட்களுக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பல்வேறு மாவட்டங்களில் வந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இன்னும் பல மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கு மட்டும் விடுமுறை வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அதிகாரப்பூர்வமாக அப்டேட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து அதற்கான உத்தரவை அந்த மாவட்ட ஆட்சியர் தற்போது அஃபீஷியல் அப்டேட் கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து கனமழை தொடர்ந்து பெய்து வந்தால் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அதற்கான ஆர்டரை கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸ் வந்து விடுமுறை கிடைக்கும். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் ஸ்கூல் காலேஜஸ் போகிறதுக்கு முன்னாடி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டத்திலேருந்து நீங்கள் ஸ்கூல் காலேஜஸ் போனீங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்து அப்டேட்டை பார்த்துட்டு ஸ்கூல் காலேஜஸ் போங்க. கனமழை வந்து பல மாவட்டங்களில் அதிகமாக பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேஃபாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.